ரதீஷ், Hey, wake up. what happened? Mom, cough. Yes, cough syrup குடிச்சா தூக்கம் வரும்னு எங்க அம்மா சொல்லுவாங்க. சாதாரண காஃப் சிரப்ல இருக்கிற ஆல்கஹால் கண்டென்ட் தூக்கத்தோட சேர்த்து ஹெல்த்தையும் அஃபெக்ட் பண்ணும். அதனால தான் என் குழந்தைகளுக்கு I always suggest நிவாரன் 90 ஹெர்பல் காஃப் சிரப். இருமல வரட்ட பெஸ்ட் சாய்ஸ். நிவாரன் 90 ஒரு மருத்துவரால் மகத்தான மூலிகைகள் கொண்டு உருவாக்கப்பட்ட இருமல் மருந்து. இருமல வரட்ட பெஸ்ட் சாய்ஸ்.